Hi friends, first நம்ம Caselet பாத்துறோம். ரெண்டுமே இன்னைக்கு வந்துட்டு boat and stream டாபிக்ல தான் கேட்டிருக்காங்க. So first Caselet என்ன டேட்டா கொடுத்திருக்கு क्वेश्चन என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. A boat covers certain distance in 3 parts. So ஒரு particular distance மூணு பார்ட்டா கிராஸ் பண்ணுது. ஒரு பார்ட் upstream, இன்னொரு பார்ட் downstream, third part வந்து still speed. அப்போ ஒரு டயகிராம் மாதிரி போட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். So மூணு பார்ட் ஓகேவா ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து அப்ஸ்ட்ரீம்ல டிராவல் பண்ணுது செகண்ட் பார்ட் டவுன்ஸ்ட்ரீம்ல தேர்ட் பார்ட் வந்து ஸ்டில் ஸ்பீட் அந்த இடத்துல இப்ப ஸ்ட்ரீம் ஃப்ளோவே இருக்காதுன்னு அர்த்தம் ஸ்டில் ஸ்பீட்னா சோ என்ன சொல்றாங்க சோ இன்னொரு என்னன்னா போட் வந்து இங்க இருந்து இங்க போயிட்டு அகைன் இங்க இருந்து இங்க ரிட்டர்ன் வருது சோ இந்த மூணு பார்ட் அப்படியே ஸ்டாண்டர்டா தான் இருக்கும் சோ இங்க இருந்து போயும்போது இது அப்ஸ்ட்ரீம் சோ போட் இந்த பக்கம் போகுது இது அப்ஸ்ட்ரீம்னா ஸ்ட்ரீம் ஃப்ளோ இந்த பக்கம் இருக்கும் போட்டுக்கு ஆப்போசிட் சைடு தான் இருக்கும் அப்ப இந்த பார்ட்ல இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஸ்ட்ரீம் ஃப்ளோ இந்த சைடு இருக்கும் அதே மாதிரியே செகண்ட் பார்ட்ல வந்துட்டு போட் இந்த பக்கம் தான் போகுது இது டவுன் ஸ்ட்ரீம் அப்ப ஸ்ட்ரீம் ஃப்ளோவும் போட் ஸ்பீடும் போட்டோட டைரக்ஷனும் சேமா இருக்கும் அப்ப இந்த டைரக்ஷன் இதுதான் ஸ்ட்ரீம் ஃப்ளோ இந்த பார்ட்டுக்கு இதுதான் ஸ்ட்ரீம் ஃப்ளோ தேர்ட் பார்ட்ல ஸ்ட்ரீம் ஃப்ளோவே கிடையாது சோ 0 திரும்ப அகைன் ரிட்டர்ன் வரும்போது இந்த பார்ட்ல எந்த சேஞ்சஸும் இருக்காது இந்த செகண்ட் பார்ட்டுக்கு ரிட்டர்ன்ல வரும்போது போட் ஆப்போசிட் சைடு வரும் ஸ்ட்ரீம் ஃப்ளோ உங்களுக்கு இந்த சைடு இருக்கு நம்ம ஸ்டாண்டர்டா எடுத்தது ஃபர்ஸ்ட் இது மாறாது ரைட்டா சோ இந்த வரும்போது வந்துட்டு போட் ஸ்பீட் இந்த பக்கம் ஸ்ட்ரீம் ஃப்ளோ இந்த பக்கம் இருக்கு அப்ப இந்த பார்ட் என்னவா மாறிடும் ரிட்டர்ன் ஜர்னில அப்ஸ்ட்ரீமா மாறிடும் அதே மாதிரி இந்த அப்ஸ்ட்ரீமா இருக்கிறது ரிட்டர்ன்ல டவுன் ஸ்ட்ரீமா மாறிடும் ஏன்னா ஸ்ட்ரீம் ஃப்ளோவும் இந்த பக்கம் தான் இருக்கு போட்டும் இந்த பக்கம் தான் வருது அப்போ ரிட்டர்ன்ல இந்த பார்ட் வந்து டவுன் ஸ்ட்ரீமா மாறிடும் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் இந்த क्वेश्चनல ரொம்ப ரொம்ப முக்கியம் இத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கனாலே மத்த எல்லாமே யூஸ்ஃபுல்லா நம்ம பண்ற क्वेश्चंस தான் சோ நான் என்ன பண்ண போறேன் கன்ஃபியூஸ் ஆகாம இருக்க ரெண்டையும் தனித்தனியா நான் எழுதிக்கிறேன் போறப்ப உள்ள ஜர்னி ஒரு சைடும் வர்றப்ப உள்ள ஜர்னி ஒரு சைடும் ஏன்னா டிஸ்டன்ஸ் மாறுது இல்ல சோ டிஸ்டன்ஸ் மாறும்போது நீங்க क्वेश्चनல ரிட்டர்ன் ஜர்னி கேட்டிருப்பாங்க நீங்க ஆன்வர்ட் ஜர்னியோட டவுன் ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் எடுத்து போட வாய்ப்பு இருக்கு சோ அதுக்கு தனித்தனியா நோட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகாது உங்களுக்கு அதே மாதிரி டிஸ்டன்ஸ் வந்து இது 175 km சொல்லிட்டாங்க ஓவராலா 375 km அதுல 175 போச்சுனா ரிமைனிங் 200 km வந்து இந்த ரெண்டு பார்ட்டும் சேர்ந்து இது ரேஷியோ வந்து நமக்கு 7x 3x சொல்லிருக்காங்க டவுன் ஸ்ட்ரீம் 7x அப்ஸ்ட்ரீம் வந்து 3x அந்த 200 இந்த ரேஷியோல பிரிச்சீங்க அப்படினா அப்ஸ்ட்ரீம் வந்து 60 km ஆகும் டவுன் ஸ்ட்ரீம் வந்து 140 km ஆ இருக்கும் போகும்போது அதாவது நான் அப்ஸ்ட்ரீம் டவுன் ஸ்ட்ரீம் சொல்ல கூடாது ஃபர்ஸ்ட் பார்ட் 60 km செகண்ட் பார்ட் 140 km ஏனா அப்ஸ்ட்ரீம் டவுன் ஸ்ட்ரீம்ன்றது ரெண்டு ஸ்டேஜ்லயே மாறும் அதுக்கு தான் சோ இப்போ ரெண்டு தான் நான் பிரிச்சுக்கிறேன் அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் வந்து டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஆஃப் போட் வந்து 40 km ன்னு சொல்லிட்டாங்க அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்து ஃபியூல் கன்சம்ப்ஷன் பத்தி சொல்றாங்க என்னன்னா டவுன் ஸ்ட்ரீம்ல எவ்வளவு ஃபியூல் எடுக்குமோ அதை விட 25% லெஸ்ஸா தான் நமக்கு இந்த பார்ட்ல செலவாகும் அப்ப ரேஷியோல எழுதுனீங்கன்னா எப்படி வரும் இது 4x ஆ இருந்தா இது வந்து 3 சரி இது வந்து 3x ஆ இருந்தா இது 4x ஆ இருக்கும் ஏனா இந்த பார்ட்ட விட இந்த பார்ட் வந்து மாத்தி சொல்லிட்டேன் சோ ஸ்டில் ஸ்பீட்ல எவ்வளவு ஃபியூல் செலவாகுதோ அதை விட 25% லெஸ்ஸா தான் செலவாகும் டவுன் ஸ்ட்ரீம்ல அப்ப ரேஷியோ எடுத்தீங்கன்னா இது 4x ஆ இருந்தா இது 3x ஆ இருக்கும் அடுத்து இந்த அப்ஸ்ட்ரீமையும் ஸ்டில் ஸ்பீடையும் கம்பேர் பண்றாங்க அப்ஸ்ட்ரீம்ல 12.5% மோர் ஃபியூல் கன்சம்ப்ஷன் பண்ணுதுன்னு சொல்றாங்க ஸ்டில் ஸ்பீடை விட அப்ப ஸ்டில் ஸ்பீட் 8x ஆ இருந்தா இது 9x ஆ இருக்குமா சோ நமக்கு ஸ்டில் ஸ்பீட் வந்து ரெண்டு வேல்யூவா இருக்கு 4 1 8 1 அப்ப இதை ஈக்குவேட் பண்ணா 8 க்கு ஈக்குவேட் பண்ணுமா அப்ப இங்க ஃபர்ஸ்ட் நம்ம எழுதுன ரேஷியோவை இன்டு 2 பண்ணிக்கங்க அப்ப ரேஷியோ வந்து எப்படி மாறிடும் 8x 6x 9x ன்னு மாறிடும் இது வந்து ஃபியூல் கன்சம்ப்ஷன் யூனிட் வந்து என்னது யூனிட் ரொம்ப முக்கியம் இது வந்து இந்த செகண்ட் क्वेश्चनல யூஸ் ஆகும் நமக்கு யூனிட் வந்து லிட்டர்ஸ் per கிலோமீட்டர் ரைட்டா அதே மாதிரியே இப்ப வேற என்ன பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சொல்லிருக்காங்க அப்படினா இப்ப போட் வந்துட்டு ஆன்வர்ட் ஜர்னி போகுதுல அப்போ ஒரு ஃபியூல் கன்சம்ப்ஷன் பண்ணும் அதே மாதிரி ரிட்டர்ன் வர்றப்ப ஒரு ஃபியூல் கன்சம்ப்ஷன் நடக்கும் இது ரெண்டுத்துக்கு உள்ள டிஃபரன்ஸ் வந்து 10/3 லிட்டர்ஸ் சொல்றாங்க டிஃபரன்ஸ் வந்து அதையும் நான் தனியா நோட் பண்ணிக்கிறேன் 10/3 லிட்டர்ஸ் யூனிட்டோட எழுதணும் யூனிட் ரொம்ப முக்கியம் சோ இப்போ ஃபர்ஸ்ட் क्वेश्चन பாத்தீங்க அப்படினா ஃபைண்ட் தி ரிட்டர்ன் ஜர்னில அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஆஃப் தி போட் கேக்குறாங்க ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஆஃப் தி போட் நீங்க அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஆஃப் தி போட்னா எப்படி டிஸ்டன்ஸ் பை டைம் அப்ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் பை டைம் வேணும் சோ அப்ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் நம்ம 60 எடுத்துறோம் சோ 60 டிவைட் பை டைம் பண்ணி நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க அங்க தான் தப்பு பண்றீங்க क्वेश्चनல கேக்குறது ரிட்டர்ன் ஜர்னில சோ நம்ம பார்த்தோம் இல்லையா ரிட்டர்ன் ஜர்னில இந்த அப்ஸ்ட்ரீமா இருக்குது டவுன் ஸ்ட்ரீமா மாறிடும் டவுன் ஸ்ட்ரீமா இருந்தது அப்ஸ்ட்ரீமா மாறிடும் சோ ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் இந்த 140 தான் வந்து உங்களுக்கு என்னது அப்ஸ்ட்ரீமா இருக்கும் சோ நம்மளோட क्वेश्चनல என்ன சொல்லிருக்காங்க அப்படினா
நான் ரெண்டு சைடாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆன்வர்ட் ஜேர்னி ஒன்று, ரிட்டர்ன் ஜேர்னி ஒன்று. ஸோ இது வந்து ஆன்வர்ட் ஜேர்னி, இது ரிட்டர்ன். ஸோ ரெண்டுலேயும் அப்ஸ்ட்ரீம் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்டில் ஸ்பீட். இங்கே அதே மாதிரி அப்ஸ்ட்ரீம் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்டில் ஸ்பீட். ஸோ அப்ஸ்ட்ரீமில் இதே பார்ட் அப்படியே, சாரி ஆன்வர்ட் ஜேர்னியில் இதே சீக்வன்ஸ் அப்படியே ஃபாலோ ஆகும். 60, 140, 175. திரும்ப ரிட்டர்ன் வர்றப்ப ஸ்டில் ஸ்பீட் எந்த சேஞ்ச் இருக்காது, அதே 175 இருக்கும். பட் டவுன் ஸ்ட்ரீம் வந்து இங்கே எது அப்ஸ்ட்ரீமாக இருந்ததோ அதுதான் ரிட்டர்ன் வர்றப்ப டவுன் ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ 60. அதே மாதிரியே இங்கே எது டவுன் ஸ்ட்ரீமாக இருந்துச்சோ அதுதான் ரிட்டர்னில் அப்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க கொஸ்டினில், டவுன் ஸ்ட்ரீம் டயத்தை விட அப்ஸ்ட்ரீம் டைம் வந்து 5.5 hours மோர்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட டவுன் ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் இருக்குது ரிட்டர்ன் ஜேர்னியில், டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு இருக்குது. ஸோ ரெண்டையும் டிவைட் பண்ணிங்கன்னா டவுன் ஸ்ட்ரீம் டைம் கிடச்சிருமா, 60/40 பண்ணிங்கன்னா 1.5 வரும். இதோட 5.5 ஆட் பண்ணிங்கன்னா அப்ஸ்ட்ரீம் டைம் கிடச்சிரும் உங்களுக்கு 7 hours. அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு வேணும், உங்களோட அப்ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் இருக்குது, அப்ஸ்ட்ரீம் டைம் இருக்குது. ரெண்டையும் டிவைட் பண்ணிங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வரும் 20 kmph. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. டோட்டல் டிஸ்டன்ஸ் கவர்டு இன் ஸ்டில் வாட்டர் இஸ் ஹவு மச் பர்சன்ட் மோர் ஆர் லெஸ் தேன் டோட்டல் டிஸ்டன்ஸ் கவர்டு இன் அப்ஸ்ட்ரீம் இன் ஹோல் ஜேர்னி. ஸோ இந்த ஹோல் ஜேர்னிலையும் ஸ்டில் ஸ்பீடில் எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்காரு, போகும்போது ஒரு 175, ரிட்டர்ன் வரும்போது ஒரு 175, டோட்டலாக 350 கிலோமீட்டர். அதே மாதிரி ஹோல் ஜேர்னியில் அப்ஸ்ட்ரீமில் மட்டும் எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்காரு, இங்கே ஒரு 60, இங்கே ஒரு 140, 200. இந்த டிஃபரன்ஸ் வந்து டவுன் அப்ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸோட எவ்வளோ பர்சன்டேஜ் மோர் ஆர் லெஸ்ன்னு கேட்குறாங்க. ஸோ சால்வ் பண்ணிங்கன்னா 150/200 வருமா. ஸோ 3/4 75% வரும். இன்ட்டு 100 பண்ணிங்கன்னா 75% வரும். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாட் இஸ் த ரேட் ஆஃப் கன்சம்ஷன் ஆஃப் ஃபியூவல் ஆஃப் போட் இன் அப்ஸ்ட்ரீம். ஸோ இது இங்கே தான் வந்துட்டு நமக்கு இந்த யூனிட், இந்த பாயிண்ட்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா இந்த யூனிட் பாருங்க, ஃபியூவல் கன்சம்ஷன் வந்து லிட்டர்ஸ் பர் கிலோமீட்டரில் இருக்குது. நமக்கு கம்பேர் பண்ணும்போது லிட்டர்ஸில் வேணும். ஸோ இந்த லிட்டர்ஸ் பர் கிலோமீட்டர் எப்படி லிட்டராக மாற்றுறது, டிஸ்டன்ஸோட யூனிட் என்னது நமக்கு தெரியும், கிலோமீட்டர் தெரியும். ஸோ இந்த லிட்டர்ஸ் பர் கிலோமீட்டரோட கிலோமீட்டரை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இது ரெண்டும் கேன்சல் ஆகி உங்களுக்கு ரிசல்டன்ட் வந்து லிட்டரில் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த ஃபியூல் கன்சம்ஷனையும் இந்த டிஸ்டன்ஸையும் மல்டிப்ளை பண்ணாதான் உங்களுக்கு லிட்டர் இன் டேர்ம்ஸ் ஆஃப் லிட்டர்ஸில் கிடைக்கும் ஃபியூல் கன்சம்ஷன். ஸோ இப்போ வரைக்கும் இந்த 9x 6xன்றது என்னது, லிட்டர்ஸ் பர் கிலோமீட்டர். ஓகேவா. ஸோ நம்ம இந்த அப்ஸ்ட்ரீம் இந்த 9xோட வேல்யூ கேட்குறாங்க, இதை தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த 10/3 பாயிண்டை யூஸ் பண்ணாதான் இதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ நமக்கு அப்ஸ்ட்ரீமில் ஃபஸ்ட்டு, அதாவது அப்ஸ்ட்ரீமில் போகிறப்ப ஃபியூல் கன்சம்ஷன் எவ்வளவு, திரும்ப ரிட்டர்ன் வரப்போ ஃபியூல் கன்சம்ஷன் எவ்வளவு, இது ரெண்டையும் ஃபைண்ட் அவுட் பண்ணி ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸை இந்த 10/3க்கு ஈக்குவேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் போகிறப்ப எவ்வளோ ஃபியூல் கன்சம்ஷன் ஆகுதுன்னு பார்க்குறேன். ஸோ அப்ஸ்ட்ரீமில் 60 கிலோமீட்டர், இது வந்து 9x. ஸோ நம்ம என்ன பண்ணோம், இதையும் மல்டிப்ளை பண்ணால் தான் இன் டேர்ம்ஸ் ஆஃப் லிட்டர்ஸில் கிடைக்குன்னு பார்த்தோம். அப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன ஒரு 60 × 9x ப்ளஸ் அதே மாதிரி 140 × 6x. அதே மாதிரி ஸ்டில் ஸ்பீட் வந்து 175 × 8x. இது வந்து ஆன்வர்ட் ஜேர்னிக்கு. திரும்ப ரிட்டர்ன் ஜேர்னிக்கு அப்ஸ்ட்ரீம் வந்து 140 × 9x ப்ளஸ் இது வந்து 60 × 6x ப்ளஸ் 175 × 8x. இப்போ இதில் இருந்து டிஃப்ரென்ஸ் எடுக்கணும். என்ன பண்ணுவோம், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு வேல்யூ, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு வேல்யூ, அப்படி எடுத்தீங்கன்னா டைம் ஆயிடும். ஸோ டேரெக்டாக கேன்சல் பண்ணுங்க. இந்த ரிட்டர்ன் ஜேர்னி தான் அதிகம், ஏன்னா அதில் தான் 10/3 லிட்டர்ஸ் மோர் எடுக்குது. அப்போ இந்த செகண்ட் ஸ்டெப்லேருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பும் மைனஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டும் காமன் டேர்ம், சேம் டேர்ம் கேன்சல் ஆகி போயிடும் இது ரெண்டும். ஸோ இது 60 140, இந்த 6x காமனாக வெளியில் எடுத்துட்டீங்கன்னா ப்ராக்கெட்டுக்குள்ள 60 - 140 வரும். ஸோ -80 × 6x. அடுத்து இந்த டேர்ம் இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 9x காமனாக வெளியில் எடுத்துங்க, ப்ராக்கெட்டுக்குள்ளே 80 மட்டும் இருக்கும். ஸோ 80 × 9x. ஸோ அகைன் இந்த டேர்மில் 80 வெளியில் எடுத்துட்டீங்கன்னா ப்ராக்கெட்டுக்குள்ள 9x - 6x இருக்கும், அது 3x வந்துடும். ஸோ 80 × 3x என்னது 240x. இந்த 240xோட வேல்யூ தான் நமக்கு 10/3 லிட்டர்ஸ். நமக்கு என்ன வேணும், 9x வேணும். ஸோ 243லேருந்து 9x கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த சைவர் கேன்சல் ஆயிருமா, இந்த 24 இங்கே வந்துச்சுன்னா 1/72 ஆயிரும். ஸோ 9/72 வந்து 1/8ன்னு வரும். அப்போ என்ன அர்த்தம், இந்த மேலே இருக்கிறது என்னது லிட்டர்ஸ் பர் கிலோமீட்டர். இந்த ஃபியூல் கன்சம்ஷன் 9x இருக்குல்ல, இதோட யூனிட் என்னது லிட்டர்ஸ் பர் கிலோமீட்டர். அப்போ மேலே இருக்கிறது லிட்டர், கீழே இருக்கிறது கிலோமீட்டர். அப்போ எப்படி சொல்லுவீங்க,
1 லிட்டருக்கு 8 கிலோமீட்டர் போகும் அப்ஸ்ட்ரீமில். அப்போ ஆப்ஷனில் வந்து நமக்கு என்ன வரும்? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். 8 கிலோமீட்டருக்கு 1 லிட்டர் சொல்லியிருக்காங்களா? ஸோ ஆப்ஷன் பி. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. How much fuel is consumed in covering downstream distance in whole journey? ஸோ ஹோல் ஜேர்னிலையும் டவுன்ஸ்ட்ரீமுக்கு எவ்வளோ ஃபியூல் கன்சூம் பண்ணியிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு டவுன்ஸ்ட்ரீம் வந்துட்டு 6x ஃபியூல் கன்சம்ஷன். நம்ம எக்ஸோட வேல்யூ என்னன்னு பார்த்தோம் 1/72. அப்போ 6x ஓட வேல்யூ என்ன வரும்? 6 × 1/72. ஸோ நமக்கு டவுன்ஸ்ட்ரீம் டோட்டல் டிஸ்டன்ஸ் என்னது? போகும்போது ஒரு 140, வரும்போது ஒரு 60. ஸோ டோட்டலாக 200 கிலோமீட்டர். நம்ம 200 கிலோமீட்டரை இந்த 6x இதோட மல்டிப்ளை பண்ணும்போது தான் நமக்கு லிட்டரில் கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து லிட்டரில் தான் கேட்குறாங்க. அப்போ இந்த டோட்டல் டிஸ்டன்ஸ் 200 × அந்த மேலே இருக்க 6x இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வரும்? ஸோ இது வந்து 12 போயிடும். அகைன் 4ஆல் கேன்சல் பண்ணிங்கன்னா இது 3 டைம்ஸ் போகும், இது 50 டைம்ஸ் போகுமா? ஸோ அப்ராக்சிமேட்டாக 16.66 ஹவர்ஸ். ஸோ ஆப்ஷனில் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக கேட்டுருக்காங்க. ஸோ 17 லிட்டர், சாரி ஹவர்ஸ்னு சொல்லிட்டேன், 16.66 லிட்டர்ஸ் எடுக்கும். அப்ராக்சிமேட்டாக 17 லிட்டர் செலவாகும் டோட்டல் டவுன் ஸ்ட்ரீம் ஜேர்னிக்கும். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் வந்துட்டு ஒரு ஃபியூல் காஸ்ட் வந்து 81 rupees per லிட்டர். ஸோ 1 லிட்டர் ஃபியூல் வந்து 81 rupees. அப்போ ஸ்டில் ஸ்பீடில் ரிட்டர்ன் ஜேர்னியில் எவ்வளவு அமௌண்ட் செலவாயிருக்கும் அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ரிட்டர்ன் ஜேர்னியில் ஸ்டில் ஸ்பீடுக்கு எவ்வளவு ஃபியூவல் தேவைப்பட்டுச்சு அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு ஃபியூவல் கன்சம்ஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் லிட்டர்ஸில் வேணும் அப்படின்னா இந்த மேலே இருக்க இந்த 8x-ஐயும் ஸ்டில் ஸ்பீட் டிஸ்டன்ஸ் 175 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 175 × 8 × 1/x 8x xோட வேல்யூ 1/72. இது வந்து இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா எவ்வளோ ஃபியூல் செலவாச்சுன்றது கிடச்சிரும். நமக்கு 1 லிட்டர் வந்து 81 ரூபா. அப்போ இந்த டோட்டல் லிட்டர் × 81 பண்ணிங்கன்னா டோட்டல் அமௌண்ட் கிடச்சிரும். ஸோ × 81 பண்ணிக்கோங்க. ஸோ இதை கேன்சல் பண்ணி இது 9 டைம்ஸ், இதையும் பண்ணிங்கன்னா 9 டைம்ஸ். ஸோ 9 × 175 என்ன வரும்? 900 ப்ளஸ் ஒரு 8 × 75 600 1400 ஒரு 1 × 175 1400 175 1575. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.